ஹாய் கைஸ், வெல்கம் பேக். ஸோ கைஸ், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த பேக்கேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று என் கைக்கு வந்திருக்கு. ஸோ இது யார்கிட்டேருந்து வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிஸ்டர் மயூர் தேவ் சார். ஸோ உங்களில் நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மயூர் தேவ் சாரை தெரியும், தெரியாதவங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ மிஸ்டர் மயூர் தேவ் சார் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே ஒன் ஆஃப் த மோஸ்ட் ரெஸ்பெக்டட் அண்ட் சீனியர் மோஸ்ட் பர்சன் இன் aquascaping கம்யூனிட்டி. ஸோ அக்வேரியம் ஹாபியில் இருக்கவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மயூர் தேவ் சார் வந்து அவர் வீடியோஸ் மூலயமா வந்து நிறைய டீச்சிங்ஸ் பண்ணியிருக்காரு. ஸோ எனக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மிஸ்டர் மயூர் தேவ் சார் தான் வந்து பார்த்திங்கன்னா என்னோட அக்வாரியம் குரு. ஸோ அவர்கிட்ட தான் நான் நிறைய கற்றுக்கிட்டேன், இன்னமும் நான் கற்றுக்கிட்டு இருக்கேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து பார்த்திங்கன்னா ஏபிஐ, அதாவது அக்வாரியம் ப்ராடக்ட்ஸ் இந்தியா, அதோடைய மேனேஜிங் பார்ட்னரும் கூட. ஸோ இந்த பேக்கேஜ் வந்து எதனால் எனக்கு அமைச்சிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய யூடியூப் பேஜில் வந்து ஒரு குவிஸ் மாதிரி வச்சுக்கோங்களேன், ஒரு கொஷின் ஒன்று கேட்டிருந்தாரு. ஒரு குட்டி டேங்க் சைஸை கேட்டு இதோடைய டேங்கோடைய அளவு என்ன அப்படின்னு கேட்டிருந்தாரு. ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ஆன்சர் சொல்லியிருந்தேன். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒன் ஆஃப் த லக்கி வின்னராக நான் இருப்பேன்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஸோ அதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பேக்கேஜ் அமைச்சிருக்காரு. எனக்கு என்ன இருக்குன்னு உள்ளே தெரியல. ஸோ நம்ம அன்ராப் பண்ணி பார்ப்போம். அன்பாக்ஸ் எத்தனை வச்சுக்கோங்க. ஸோ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் சார் வந்து நமக்கு என்ன அமைச்சிருக்காருன்னு சொல்லிட்டு. சார் ரொம்ப எக்ஸைட்டட். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் திஸ் சர்ப்ரைஸ் கிஃப்ட் சார். ஸோ ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம். ஓகே, உள்ள இன்னொரு பேக் இருக்குது. ஸோ உள்ள ஒரு பேப்பர், ஒரு என்வலப் கவர் இருக்குது. என்ன இருக்குன்னு பார்ப்போம். So dear Jnanadeepan, this is a personal note from me to you, thanking you for the support you have shown to me and our YouTube channel. Because of the passionate hobbies like you, the hobby is growing leaps and bounds and spreading to the younger generation of the hobbies. We are working on many new ideas, concepts and platform to promote the aquarium hobby, a very important part of all our lives. We would like you to continue our support by sharing your ideas and thoughts with us in the comment section of the videos. Also, at the time you have new idea, if you feel you can contribute to the hobby and need my support, please write to the email ID. Thank you again and wish you all very happy, prosperous life ahead. Your friendly aquascaper Mayur Dev. ஸோ சார் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தேங்கிங் நோட் வந்து சென்ட் பண்ணியிருக்காங்க. சார் தேங்க்யூ ஸோ மச். நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா அக்வாரியம் ஹாபி பிகினர்ஸ்க்கு வந்து நிறைய உங்கள் டீச்சிங் மூலமாக ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க. ஸோ வி தேங்க்யூ ஃபார் தட் சார். ஸோ சார் வந்து பார்த்திங்கன்னா இப்போது என்ன அமைச்சிருக்காருன்னா, இது ரேப் பண்ணணும், அன்ரேப் பண்ணணும், சாரி. நைஸ். ஸோ கைஸ், ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஏபிஐயோட நியூட்ரோ ப்ளஸ். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நான் ரொம்ப நாள் முன்னாடியே வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஸோ சார் வந்து இங்கே அமைச்சிருக்காரு. சார் தேங்க்யூ ஃபார் திஸ். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஃபிஷ்ஷோட ஹெல்த்துக்கான மெடிசன். ஸோ இது என்ன, இது எப்படி யூஸ் பண்ணுன்றது நான் உங்களுக்கு ஃப்யூச்சர் வீடியோஸில் நான் சொல்கிறேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஏபிஐயோட நியூட்ரோ ப்ளஸ். ஸோ செகண்ட் என்ன அமைச்சிருக்காங்கன்னு பார்ப்போம். ஓ, லைஃப் ஆயு பிராண்டோடைய ஃபிஷ் ஃபுட். ஸோ ட்ராபிக்கல் ஃபிஷ் ஃபுட்டை வந்து பார்த்திங்கன்னா சென்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆக்சுவலி நான் முந்தா நேற்று தான் வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபிஷ் ஃபுட் வாங்கிட்டு வந்திருந்தேன். பட் இருந்தாலும் பரவாயில்ல, சார்கிட்ட இருந்தது ரொம்ப ஸ்பெஷல். இது வந்து பார்த்திங்கன்னா மீடியம் ஃபிஷ்ஷுக்கான ஒரு பெல்லட் ஃபுட்ஸ். ஸோ ஏபிஐயோட லைஃப் ஆயு. சார் ரெண்டுமே ரொம்ப சூப்பரான கிஃப்ட் சார், தேங்க்யூ. ஸோ கைஸ், இதுதான் மயூர் தேவ் சார் சென்ட் பண்ணியிருந்த கிஃப்ட்.
ரொம்பவே சர்ப்ரைசிங்காக இருக்குது. நான் நினச்சி பார்க்கல நான் வின் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ தேங்க்யூ. ஸோ அண்ட் தேங்க்யூ சார். ஓகே கைஸ், நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அன்டில் தென்